சாம்சங் ரெஃப்ரிஜிரேட்டர் 198 லிட்டர் ஃப்ளிப்கார்ட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்சங் ஃப்ரிட்ஜ். இது வந்து 198 லிட்டர் டிஜிட்டல் பேனல் டெக்னாலஜியில் வந்திருக்கு. இது 4 ஸ்டார் ரேட்டிங்கு, 131 பெர் யூனிட் வந்து இயருக்கு எடுத்துக்குது. அது மட்டும் இல்லாமல் இது இன்வெர்ட்டரில் ஒர்க் ஆகும், ஸ்டெபிளைசர் ஃப்ரீ, 10 வருஷம் அதுக்கு வாரண்ட்டி இருக்குது. இதோட பார்த்திங்கன்னா ஹரிசாண்டலான ஹேண்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் வந்து டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் வெளியிலே கொடுத்துருக்கனால ஃப்ரீசர் வந்து நல்ல பெருசாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த நாபெல்லாம் உள்ளே இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் இடத்த எடுத்துக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டோருமே உங்களுக்கு நல்ல பெருசாக இருக்குது. முட்டை ஹோல்டர்லாம் தனியாக கொடுத்துட்டாங்க. ஃப்ரீசர் பாருங்கள், இப்போ ஃப்ரீசர் நல்லா பெருசாகவே இருக்குது. உள்ள நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா சில்லர் ட்ரை, பால் பாக்கெட்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீசர்லேருந்து வரக்கூடிய வாட்டர்லாம் அது வந்து அப்படியே ட்ராப்லெட் பண்ணி அது வெளியில் அவுட்டில் போயிடும். எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப விசிபிளாக சூப்பராக இருக்கும். நைட்டு ஒயிட் கலரில் டஃப் அண்ட் கிளாஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் வெஜிடபிள் ட்ரை, வெஜிடபிள் நீங்கள் வச்சுருக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுவுமே நம்ம நல்ல கிளியரில் கொடுத்துருக்கனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி டிஃப்ராஸ்ட் வந்து டிஃப்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்ட்ரோல் பண்ணல வெளியில் உள்ள டிஃப்ராஸ்ட் பட்டனை 3 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஐஸ் எல்லாம் உங்களுக்கு மெல்ட் ஆகி பின்னாடி உள்ள டேங்க் போயிடும். டோரில் வந்து உங்களுக்கு 2 லிட்டர் வாட்டர் கேன் வச்சுக்கலாம். ஐஸ் மேக்கிங் உள்ள மோல்டிங் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து நீங்கள் 2 லிட்டர் வாட்டர் கேன் வச்சுக்கலாம். மேலே வந்து 1 லிட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் கீழே வந்து ஆனியன் ட்ரே வரை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐநாக்ஸ் கிரே கலர் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த டிஜிட்டல் பேனல் இருக்கிறதுனால இன்னும் நல்ல ஒரு லுக்கிங் கொடுத்துருக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்கு.